டீம்ல வந்து டிஜே கேமர் டவுன் गाइस அந்த கில் எடுத்துக்கிறது கோகுல் சிஆர் தான் எடுத்துக்கிறாரு நம்ம வெக்டார்ஸ் டீம்ல இருந்து வெக்டார்ஸ் டீமும் அதே இடத்துல தான் இருக்காங்க பக்கத்துல தான் இருக்காங்க கோகுல் சிஆர் வந்து இன்னும் பக்கத்துல போறாரு கையில தாம்சன் வச்சிருக்காரு ஓகே சோ வேணா அப்படி சொல்லிட்டாங்க நினைச்சாங்க டீம்மேட் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல அப்படியே பேக் அடிக்கிறாரு ஆப்போசிட்ல இருக்குது டிராகன்ஸ் டீம் தான் பிளான்டேஷன் இறங்கி இருக்காங்க டிராகன் வாரியர் அப்படியே கவர் எடுத்து உட்கார்ந்துட்டாரு गाइस பாத்துட்டாரு பார்த்துட்டு ரொம்ப பொறுமையா உட்கார்ந்திருக்காரு टीम पैंटास पाकल्ला अल्कोयदा टीम कट वो फैट पेट्डे अल्कोयदा टीम आलरे रे की ग्रेवियाल और फैट टीम अब पाकल टीम पे रेवन ईस्पोर्ट्स ओ माय गॉड रेवन ईस्पोर्ट्स अब्सोल्यूटली इरंगरांगा अब्सोल्यूटली कीले वंदिरुकांगा डेड शॉट ऑलरेडी गाली अंड अजीत ऑलरेडी गाली अंड ड्रैगन्स टीम सो अगे इवंटे तपिच पोना ड्रैगन्स टीम पाती यारे पाती नम वेक्टर टीम तपिच पोना नेरा अगर नम्बर तमिल किंग्स टीम मटीर अब तमिल किंग्स अभिमन्यु वो आलरे और किले स्टार्टिंग एम एन फोर कई डेफिनेटा वे लवलान कंटा स्टार्टिंग एम एन फोर अभी रेवन स्वस्तिक अंड जास्गार्ड रेमे डेफिनेटा वे लवलान प्लेयर और सूपरान रे अटाकूम सीरी इं सी सूपर पड़वा एपड़ी टीम वो मेल को पापा इतव टीम एलिमेट आवल टीम फर्स्ट टीम एलिमेटा ट्वेल्थ प्लस एलिमेट आवा कुछ रोमे रिस्क बिका पाती मोतमें मूँ टीम मटा फैनल पोपरा टेंशन डेफिनेटा इवें ओपन पे आपोसिटे और एनिमी पापार निका जास्का डेफिनेटा पाटा एनिमी पाटा अब पाटे अब अड़क्रा स्क्रीन अभी कंपा पापे पापन रेर ओ माय गॉड और किल विद रेर टीएलके टीम टीएलके टीम किल विद्रा अश्विन पाती किल टीएलके आपोसिट यारा अभी इतवा ऐसा इवंला यारा आपोसिट टीम पैंडास टीम पैंडास सो सन्नी वह पाती टीम पैंडास डन इन मूण मूँ पे और मरते कवर निका ओ सैडल और कर् वर्ग और फैटे नीतर कार्यार का कितर वेगर कार कंपा रेमोन तोहुदारे यारे रेवन स्वस्तिक अंड जास्गार्ड रेपा पेट हिलो टाप सैडा निका अत जोन इं वो अभी नंबिका ऐरीपा ना स्पाटा रेप वो मेरी और डिशन एवं कुछ रिस्क बटा रिस्कान डिशन आगो इनमें टीएलके आपोसिटे फैट पेटा आपोसिटे नम टीम पैंटास्ल अभी यारमें आना इं टीम जीरो सेवन कट फैट स्टार्ट अभी निका रेपा रेपा मेलो तोहुद फ्रम टीम नंबर इवेंगे रेवन ईस्पोर्ट्स गाइस यार मेल अब ड्रैगन टीम पाती टीम जीरो सेवन मेल यार टवर टवर यार अलकोयदा और वे लवल फैटा पाती रे मूँ डेरक्षन रे टीम इन टीम अटिका ई थिंक वो नम टीम जीरो सेवन रेड ट्रिपल सेवन मटा रेड ट्रिपल सेवन मटा पड़पा रेड ट्रिपल सेवन मटो अब सर्वे पड़े पे सर्वे पड़ा रोम दूर पे पक सर्वे पड़ा अंड फैक्ट्री इनमेंटी पाक पाँच रेड कलर वो ई थिंक वो अंदर मनी हेस्ट कास्ट्यूमा वेमानुन और पाँच पाक आम आलफा मनी हेस्ट कास्ट्यूमे ड्रैगन टीम पाती ड्रैगन टीम वारियर अंड जोकर रेपा जोकर रेप पुश पड़ा कटे उल्टा ट्रे पड़ा जोन पावल गाइस वाटर वो जोन वरल मार्सल आना इवेंगे टीम पैंट रेवन ईस्पोर्ट्स वो वेरी लोकेशन चूस पड़ा करेक्टा उल्टा ओ माय गॉड और किल विल विद रेवन ईस्पोर्ट्स रेवन ईस्पोर्ट्स वो किल रेवन ईस्पोर्ट्स और किल और फाइट पेटे और नाक पड़ा वे टीम लोकेशन पिटा अब निका समय जास्कॉन रेवन स्वास्तिक अड़चिटा और टू वर्सेस फोर परफॉर्मेंस इंपेट वेरी तन और अटैक वाव वाट पर्फॉर्मेंस ब्रो जे जास्कॉन मटा स्वास्तिक वह पता कीर बट जास्कॉन पर्फॉर्मेंस वेरे लेवल चांस करेक्टान सिचुएशन करेक्टा पाता वह सूपरान और वन वर्सेस थ्री सोलपोना आलरे और नाक पड़ी मत रेप सूपर अड़ी मुड़ा कंपा वे लेवल सो फर्स्ट टीम टीम एलिमेट आयुक टीम पाती टीआरजी टीम टीआरजी यादव टीम टीआरजी अफिशियल उल्ट्रा ट्रे पड़ा इतना अभी ट्रे पड़ा और वेरी और फैटोड वो नम रेवन ईस्पोर्ट्स वो सस्टेन पड़ी मूर्ण अलवा जोन
சோ அபிமன்யு வந்து கில் எடுத்துக்கறாங்க. ஆல்கோ இத டீம் இறங்கி ஓடிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டீம் அடிச்சிட்டு இருக்கு. ஓகே. ஆல்கோ இத டீம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. பின்னாடி ஆமா பின்னாடி வந்து அவங்களும் வந்து வெக்டார்ஸ் உள்ளற வந்து வெக்டார்ஸ் கண்டிப்பா வந்து ஃபைட் எடுக்க மாட்டாங்க. டெஃபினட்டா நல்லவே தெரியானா இந்த ஹில் சைடு வந்து நிறைய பேருக்கு நல்லவே ஹெல்ப்பும் பண்ணுது. ஜோனுக்குள்ள புஷ் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு லொகேஷன் தான். அண்ட் கையில M82B வச்சிருக்காரு. ஸ்னைப்பர் வச்சிருக்காரு கையில. ஒரு ஹிட் விழுல. ரிஸ்க் தான். ஆனா ஸ்னைப்பர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிச்சுவேஷன் வந்து உண்மையிலே ரிஸ்க் தான். ஒரு ஒரு 60 ஆது விழுவும் அப்படி நினைக்கிறேன். பட் ஆனா எதுமே வந்து ரெட் மார்க் கார்டுல நினைக்கிறேன். அப்படி பேக் அடிக்கிற ரியோ குட்டி. ஓ மை காட், ஒன் ஆஃப் தி பெஸ்ட் பிளேயர் இன் வெக்டார்ஸ். சோ அவங்க டீம்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு கீ பிளேயர். சோ பட் இருந்தாலும் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. எனக்கு சன்னு மட்டும் தனியா என்ன அடிச்சாரு. இருந்தாலும் ஹீல் பண்றாங்க. வேற லெவல்ல வந்து சர்வே போய் ஹீல் பண்றாங்க அவரை ஒரு குளூவால் போட்டு. சோ நாலு பேரும் ஸ்டில் அலைவ். சோ உள்ள புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. 30 அலைவ் ரெட் 777 வெயிட் பண்றது. டெஃபினட்டா வெயிட் பண்ணி ஆகணும். ஜோன் பக்கத்துல வர வரைக்கும் வெயிட் பண்ணியே ஆகணும். அல்கொய்தா டீம் என்ன பண்றாங்க? அல்கொய்தா டீம் வந்து உள்ள புஷ் பண்ணிட்டாங்க. உள்ள ஆல்ரெடி போயிட்டு இருக்காங்க. மார்சல் கூட ரெண்டு பேரும் வந்தாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் காமா மட்டும் நின்று அடிச்சிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் காமா மட்டும் வந்து நின்று அடிச்சிட்டு இருக்காரு. ரிஸ்க் தான். டார்க் சோல்ஸ் டீம் கிட்ட ஃபைட் பண்ணி. ஓ ஒரு வேற லெவலான ஒரு ஹெட் கைஸ். ஓ மை காட், ரியோ குட்டி அகைன் டவுன். ரியோ குட்டி அகைன் டவுன். ஸோ மத்த எல்லாரும் ஜோனுக்குள்ள புஷ் பண்ணாங்க. ஜோனுக்குள்ள போயிட்டாங்க மத்த எல்லாரும். வேற லெவல் ரியோ குட்டி வந்து ஹீல் பண்ணிட்டு வரது லேட்டாக இருக்க போல இருக்கு. அந்த கில்ல எடுத்துட்டு தான் வந்து அல்கொய்தா டீம் வந்து காமா உள்ள போயிட்டு காமா நம்ம உள்ள போல உள்ள புஷ் பண்ணிட்டு இருக்காரு. பக்கத்தில் இருக்க உள்ள புஷ் டி கே டீம். ஓ மை காட், தமிழ் கிங்ஸ் டீம் வந்து ஹெல்மெட் ஆயிருக்காங்க. ஒரு ஃபைட் சமையல் ஃபைட் போயிருக்கு. தமிழ் கிங்ஸ் டீம் ஹெல்மெட் ஆயிருக்காங்க. அட் இங்கே ஆல்ரெடி ரேவன் டீம் வந்து வெறித்தனமான லொக்கேஷன் பிடிச்சி வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. சீரியஸ்லி வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெட் 777 காலி. ஸோ அதனால் வந்து நம்ம டீம் 07 ஹெல்மெட் ஆயிருக்காங்க. டீம் பேண்டாஸில் ரெண்டு பேர் ஸ்டில் அலைவாக இருக்காங்க. ஸோ அவங்களும் இதே மாதிரி ஒரு லொக்கேஷன் சேம் லொக்கேஷன் தான் இருக்காங்க. அண்ட் டார்க் சோல்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. மஹி. ஓ மை காட், ரெண்டு பேர் இல்லை, ஸ்வீட்டி மட்டும் தான் இருக்காங்க. ஸ்வீட்டி என்ன பண்ண போகிறாங்க தெரியல. மஹி டாங் நாக் ஆல்ரெடி. ஸோ அவங்க ஆப்போசிட்ல எனிமி வேறு ஓடிட்டு இருக்காங்க. டிஎல்கே டீம். டிஎல்கே டீம் பார்த்தீங்கன்னா மூணு கில் சோஃபார் எடுத்திருக்காங்க. அவங்க தான் ஒரு ஸ்குவாட் ஹெல்மெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு கில் எடுத்திருக்காங்க. ஸோ ஜாஸ்கார் தான் அந்த இன்னொரு கில்லுமே எடுத்திருக்காரு. மஹி வந்து கில் எடுத்திருக்காரு. ஜாஸ்கார் தான் கில் எடுத்திருக்காரு. அண்ட் இங்கே என்ன மீஸ்போர்ட்ஸ் இருக்காங்க. என்ன மீஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா அவங்களும் நாலு பேருக்கு அவங்க மேலே ஏறி உட்காந்துருக்குது அவர் தானோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அவர் இல்லை. ஸோ எந்தெந்த லொக்கேஷன்லாம் இருக்காங்க தெரியல. அல்கொய்தா டீம்ல காமா நாக்கு காமா பரவாயில்ல ஒரு கில் எடுத்தாரு. பட் உள்ள விடலை அவரை. உள்ள விடாமல் வந்து அங்கே இது பண்ணிட்டாங்க. ஸ்வீட்டி காலி கைஸ். ஐ திங்க் வந்து நம்ம டார்க் சோல்ஸ் டீம் ஹெல்மெட் ஆயிருக்கு. கண்டிப்பாக டார்க் சோல்ஸ் டீம் வந்து ஹெல்மெட் ஆயிருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லப்போனால் இவங்க டீமில் இப்போ செம்மையாக உள்ள வந்துட்டு இருக்காரு. பொறுமையாக உள்ள வந்துட்டு இருக்காரு. வேற லெவலில் உள்ளரையும் வந்துட்டாரு. டீம் டெவில் கண்டிப்பாக பொசிஷன் தேவைப்படும். பொசிஷன் பிடிச்சே ஆகணும். வெக்டார் டீம் இருக்காங்க. வெக்டார் டீம் கண்டிப்பாக குறைச்சி இடப்படவே கூடாது. சைட்லேருந்து எதிர்பார்த்துருக்கே மாட்டாங்க இந்த ஒரு அட்டாக்கை ஃப்ரம் இவங்களோட ரேவன் ஸ்போர்ட்ஸ் தான் இருக்கும் நினைக்கிறேன். இல்லைப்பா சந்தீப் சந்தீப் ஃப்ரம் இந்த டீம். இன்னும் ரெண்டு பேர் கண்டிப்பாக டிபி டீம் பேண்டாஸ். ஸோ சன்னுக்கு வந்து அடி விழுது. கோகுல் சியா டவுனு. வெக்டார்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வெக்டார்ஸ் கொஞ்சம் மோசமான நிலையில் இருக்காங்க. எதிர்பார்க்கவே இல்லை வெக்டார்ஸ் சேர்ந்து. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு ஜோன் வந்து உண்மையிலே வந்து யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஓ வேற லெவல் கைஸ். வேற லெவலான ஒரு ஸ்னைப்பிங் இந்த லாஸ்ட் சிச்சுவேஷனில். வேற லெவலான ஒரு ஸ்னைப்பிங். ஒரு கில்லம் எடுத்திருக்காரு கண்டிப்பாக. ஸோ இவங்களை வந்து குறைச்சி இட போடவே முடியாது. சன் பார்த்தீங்கன்னா வந்து பர்கட்ரி மேட்ச் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக ஞாபகம் இல்லைனா வந்து ஒரு ரீவைண்ட் பண்ணி நம்ம சேனலில் இருக்க ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள். குவார்டர் ஃபைனல்ஸ் 1 ஒரு வெறித்தனமான மேட்சாக இருக்கும். மூணு பூயே அடித்தாங்க. என்ன நடக்கும் அல்கோ தெரியும். பீட்டா இருக்காரு. பீட்டா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஜோனோட எட்ஜிலே இருக்காரு. அண்ட் ஜோன் மோசமான ஜோன் சொல்ல போனால் நல்ல ஜோனும். ஓ M7 எனக்கு வந்துருக்காரு. M7 மிஸ் பண்ணிட்டாரு. அட்டாக் விழுது. ஓ பின்னலேருந்து அடிச்சாங்க. சன் அந்த கில் எடுத்திருக்காரு. சன்னை பார்த்துருப்பாங்க. கில் விழுந்துருக்குது. சன் உள்ள போ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ரஷ் பண்ணுறாரு. சூப்பராக ரஷ் பண்ணுறாரு. செம்மையாக உள்ள போகிறாரு. மேலே ஏறிட்டாரு. வேற லெவல் கைஸ். பட் ஆனால் மேலேருந்து அடிக்க நிறைய சான்ஸ் இருக்குது. தப்பு பண்ணுறாரு. எங்கே இருந்து அவர் அடிக்கலாம். ஸோ 10 பேர் அலைவு. என்ன மீ ஸ்போர்ட்ஸில் 4 பேரும் இருக்காங்க என்ன மீ ஸ்போர்ட்ஸில். அண்ட் இங்கே வந்து டிஎல்கே டீமில் 3 பேர் இருக்காங்க. வெறித்தனமாக அடிச்சிட்டு இருக்காங்க. டீம் பேட்டில் சச்சின் மட்டும் இருக்காரு. சச்சின் ஜோன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து முடிச்சிட்டாங்க. ரேவன் டீம் ரேவன் ஸ்வஸ்திக் வெறித்தனம் 6 கில் எடுத்திருக்காரு. ரேவன் ஸ்வஸ்திக் நல்ல ஹிட் விழுது. ஒரு சூப்பரான ஒரு குளுவாலே உள்ளரையும் பேருக்கிறாரு. பரவாயில்ல. 9 பேர் ஸ்டில் அலைவ். என்ன மீ ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 3 கிலோட செம்மையாக அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. 3 கில் எடுத்திருக்காங்க சோஃபார். உள்ள புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. சன் இருக்காரு. குறைச்சி இடப்படவே முடியாது. சன் ஓ மை காட். ஜோன் இருக்குது. அவர் பார்க்க அவர் கவனிக்க மாட்டாங்க. டெஃபினட்டாக ஒரு செம்மையாக ஹெட்ஷாட் வைக்கலாம். ஐயோ மிஸ் பண்ணிட்டாரு. கம்பி தடுக்குது. ஓ வேற லெவல். அதுல ஹிட் விழுல. பட் ஆனா இவர் வந்து ஓ அடிச்சிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆனால் நல்ல ட்ரை ஃப்ரம் சன். வேற லெவலான ட்ரை. ஒருத்தர் நாக் பண்ணார் தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நாக்கும் பண்ணியிருக்காரு என்ன மிஸ் ஸ்போர்ட்ஸில். ஸோ ஆப்போசிட் ரெவன் ஸ்வஸ்திக் இருக்காரு வித் 6 கில்ஸோட இருக்காரு. அண்ட் டிஎல்கே ஸ்போர்ட்ஸில் 2 பேர் இருக்காங்க. ஸோ மொத்தம் 3 டீம் உள்ள அலைவாக இருக்கிறாங்க.
ஓ டிஎல்கே டவுன் ஆயிட்டாங்க டிஎல்கே காலி அண்ட் ரேவன் ஸ்வஸ்திக் இருக்கார் ரேவன் ஸ்வஸ்திக் என்ன பண்ண போறாரு ஆப்போசிட்ல மூணு பேர் சாட்டர் ஏறுறாங்க ஓ ட்ரை பண்ணாரு गाइस பட் ஆனா டிராகன் ஓவல வந்து செம்மையான ஒரு அடி என்எம்இ ஸ்போர்ட்ஸ் வந்து பூயா அடிச்சிருக்காங்க ஒரு சூப்பரான பூயா செம்மையான சர்வைவல் வெறித்தனமான வந்து ஒரு அட்டாக் லாஸ்ட் டைம்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு 6 கிலோட ஒரு வேற லெவலான பூயா அண்ட் ரேவன் ஈஸ்போர்ட்ஸ் பத்தி சொல்லியே ஆகணும் செம்மையா செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க கண்டிப்பா வேற லெவல்ல செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க